வணக்கம். சற்றமுன் வெளியான முக்கிய தகவல். கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த 14 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த 3 மணி நேரத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் பருவமழை காலம் முடிந்த பிறகு வளிமண்டல சுழற்சி காற்றின் திசை வேக மாறுபாடு காரணமாக ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் தமிழகத்தில் சில இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் நேற்று பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவியது. இது குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளார். இன்று ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளார். நாளை தென் தமிழகம் மற்றும் தென் தமிழக மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. இதன்படி தமிழகத்தில் இன்று அடுத்த 3 மணி நேரத்தில் 14க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோன்று நாளை 8க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று மழையின் தாக்கம் படிப்படியாக குறைந்து வரும் காரணத்திற்காக வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என கூறப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கு எந்தவிதமான எச்சரிக்கையும் இல்லை என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் திட்டவட்டமாக கூறி வருகின்றனர். தமிழகத்தில் மீண்டும் மார்ச் மாதங்களுக்கு பிறகு கட்டாயம் மழையின் தாக்கம் படிப்படியாக குறையத் தொடங்கும் எனவும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் எனவும் தற்போது கூறப்பட்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் மீண்டும் விடுமுறை அளிக்கப்படலாம் என தற்போது கூறப்பட்டு வருகின்றனர். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.